மக்களே, நம்மளோட புது ப்ராடக்டான ஹென்னா ஹேர் கலரிங் பேக் பர்கண்டி ஸ்டைலில் அப்படியே ஸ்டைலிஷாக உங்கள் ஹேர் என்னோட முடி மாதிரியே இருக்கும். நான் தொடர்ந்து இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா ஷார்ட்ஸ், லாங் வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். என்னோட முடியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? இது வரைக்கும் ஹென்னாவே தலைக்கு அப்ளை பண்ணாத 18 இயர்ஸ் கேர்ள் 1-2 நிறை முடி இருக்குது இவங்களுக்கு. ஹென்னா பக்கமே போனது இல்லைங்க மேடம்னு சொல்கிற 60+ ஒரு லேடி. இவங்க 2 பேர்த்துக்குமே இந்த ஹென்னா ஹேர் கலரிங் பேக் அப்ளை பண்ணி அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது, நம்மளோட அந்த ஹேர் பேக்கை எப்படி யூஸ் பண்ணணும், எல்லாமே லாங் வீடியோவாக இந்த வீக்கெண்ட் வரும். இது ஒரு டைம்லேயே கருகருன்னு தலைமுடி அப்படி மாறாது. நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணால் மட்டுமே உங்களோட தலைமுடி கருகருன்னு டை அடித்த மாதிரி மாறும். இந்த மாதிரி பிளான்ட் பேஸ்டு ஆர்கானிக் ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பொறுமை அவசியம். அந்த அளவுக்கு அது நம்மளுக்கு சேஃபும் கூட, கண்ணுக்கு, முடிக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாமே. அக்கா, நான் ஆர்டர் போட்டிருக்கலாம், ஆஃபர் முடிஞ்சிருச்சேக்கா. இந்த மந்த் எண்டிலேருந்து ஹென்னா ஹேர் கலரிங் பேக் சேலுக்கு வருதுங்க. டோன்ட் வரி, பி ஹாப்பி.